அப்போ அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கணும். இந்த அஜிடேஷன் வச்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்கிடையில வேறு எந்தெந்த மாநிலத்தில அதுக்கு அடுத்தடுத்து வேற மாநிலங்கள்ல வந்து சட்டசபை தேர்தல் வரும் இல்லையா? நம்ம எல்லாத்தையும் அஜிடேஷன்லேயே மக்களை வந்து ஒரு அலர்ட்லேயே வச்சிருக்கணும் அப்படின்னா, இந்த மாரி நதிநீர் தாவா அது இதுன்னு எல்லாத்துலேயும் பிரச்சனை கொண்டு வரணும். அந்த பிரச்சனை வந்து சைனா பக்கம் இதுவரைக்கும் ஒரு பிரச்சனை வந்ததே இல்ல பார்த்தீங்களா? ஆனா சைனா நம்மள ஆக்கிரமிச்சிருக்காய்ங்க. இன்னொன்னு சைனீஸ் வந்து நம்ம நாட்ல வந்து குடியுரிமை பெற்று இல்ல இங்க. சரி. இப்ப சைனீஸ் உதாரணத்துக்கு ஒரு 5,00,00,000 பேர் சைனீஸ் இங்க இருக்காய்ங்க. குடியுரிமை பெற்று இந்தியால சைனீஸ் இருக்காய்ங்க அப்படின்னா, அங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டு இந்த சைனாக்காரன வந்து ஒடுக்குவோம். ஏன்னா சைனா ஒழிக அப்படின்னு சொல்லி ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இது பியூரா ஓட்டு அரசியலோட இன்னொரு அங்கம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஓகே. அதுக்காக வந்து அவங்க பாகிஸ்தான் வந்து தப்பே பண்ணல அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு பக்கம் முட்டா பசங்க, இன்னொரு பக்கம் திருட்டு பசங்க, இன்னொரு பக்கம் ஃப்ராடு. ஆச்சி மசாலா. எந்த சமையலும் ருசி தேடும் ரகசியம். 20 ரூபாய்.